ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு Rcube World. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பழைய டேபிளை எப்படி ஒரு கேஜா மாத்துறது, இதை தான் பார்க்க போறோம். நான் இப்போதான் நம்ம ஏவிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ஜாவா வாங்கியிருக்கேன். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் அதோட கேஜ் ரொம்ப சின்னதாக இருந்தனால கொஞ்சம் பெரிய சைஸில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்தது. அதனால தான் இந்த பழைய டேபிளை வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசித்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக நம்ம கை வீட்டில் இருக்கிறத வச்சே ஒரு கேஜ் எப்படி பில்ட் பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு தான் காட்டியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இது மாதிரி ஒரு பழைய டேபிள் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக கன்வெர்ட் பண்ணலாம். ரொம்ப பெருசாகவும் இருக்கும், ஸ்பேசியஸாகவும் இருக்கும். பேர்ட்ஸுக்கு நம்ம கேஜி செட் பண்ணி வைக்கிறத விட இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் அது இதுன்னு போட்டிருந்தேன். ஸோ ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. இது என்ன சைஸுன்னு அளந்துக்கிட்டு அதே சைஸுக்கு வந்து நம்ம அந்த மெஷ் கேஜ் க்ரீன் மெஷ் வாங்கிட்டு வந்தேன். அதே சைஸுக்கு ஃபுல் லென்த்துக்கு கட் பண்ணி அப்படியே சுற்றி அந்த ஒயிட் கலர் டேக் இருக்கும்ல, டேக்கை வச்சு அடிச்சிட்டேன். அவ்வளோதான். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எதுவுமே செய்யலை ஆக்சுவலாக. இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா சுற்றி வச்சு அடிச்சுட்டு மேலே அந்த டாப் இருக்குல்ல, இது வந்து திருப்பி போட்டு டேபிளை திருப்பி போட்டால் பாட்டமாக இருக்கும். டாப்பில் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கம்பியை வச்சு சுற்றி அடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம தினை வைப்போம், தண்ணி வைப்போம், அதனால அந்த வெயிட் தாங்கணுமேன்றதுக்காக பாட்டம் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கம்பியை வச்சு சுற்றி அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டாப்லேயும் பார்த்தீங்கன்னா, அதாவது டேபிளை திருப்பி போட்டால் இப்போ நான் கை வைக்கிறது வந்து டாப்பில் இருக்கும், மேலே இருக்கும். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா டேக் அடிச்சுக்குங்க. எந்த இடத்துலையும் டேக் அடிக்காமல் விட வேணாம். ஏன்னா சின்ன கேப் இருந்தாலும் பேர்ட்ஸு பறந்துடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக எந்தெந்த இடம்லாம் சின்ன கேப் கூட இல்லாமல் எல்லா இடத்துலையும் டேக் வச்சு அடிச்சிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த கம்பியே வச்சு லாக் மாதிரி பண்ணிட்டேன் 2 பக்கமும். நீங்கள் கட் பண்ணும் போதே கரெக்டாக கட் பண்ணீங்கன்னா இது மாதிரி லாக் மாதிரி அதையே வச்சு அமுக்கி விட்டுக்கலாம். பட் இது தாங்காது. அந்த ரீசன்னால தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இது மாதிரி சின்ன சின்னதாக கட்டு கம்பியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி ஒரு லாக் மாதிரி செஞ்சு முறுக்கி விட்டாலே போதும். கீழே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் சுற்றி இது மாதிரி இவ்வளோ கட்டு கம்பியும் வச்சு முறுக்கி விட்டுட்டேன். இந்த கட்டுக்கம்பி வச்சு முறுக்கும் போது ஒரே ஒரு விஷயம் பார்த்துக்கணும், அந்த கூர்மையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு முறுக்கி விட்டுக்குங்க. ஏன்னா பேர்ட்ஸ் நேரத்தில் பயந்து பறக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிச்சிடாமல் அடிபடாமல் இருக்கும். அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேஜி ஓரளவு 70 to 80% ரெடி. இப்போ என்ன பண்ணணும்னா டோர் செய்யணும், அவ்வளோதான். டோருமே ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இந்த டேக்லாம் அப்புறம் கட் பண்ணிக்கலாம். டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் தேவை, எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே டோர் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா உள்ளார ஜாவா குளிக்குன்றதுனால பெரிய தட்டு நெல் நிறைய வைக்கிற மாதிரி இருக்குன்றதால கொஞ்சம் பெருசாகவே நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த சைஸ் அதே சைஸில் தயவு செஞ்சு டோர் செய்யாதீங்க. அதை விட ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு பெரிய சைஸ்லேயே வேறு கம்பி கட் பண்ணிக்கிட்டு அதை வந்து டோராக யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அது மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான எட்ஜஸ் குத்தாமல் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கங்க. ஏன்னா நீங்கள் தான் கையை விட்டு வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும், கீறி விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த டோர் சைஸ்லேயே கட் பண்ணாதீங்க. வேறு மெஷ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் கட் பண்ணது வந்து ஒரு 8 சென்டிமீட்டர் இல்லைனா 10 சென்டிமீட்டர் கட் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் செய்கிற டோர் பார்த்தீங்கன்னா ஒரு 14 சென்டிமீட்டர் 2 பக்கமும் கட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் டோர் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது மாதிரி ஒரு 3 கட்டு கம்பியை வச்சு ஒரு சைடில் முறுக்கி விட்டுட்டு இன்னொரு இருக்கிற சைடை வந்து கேஜில் வச்சு முறுக்கி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு வேலை. பாருங்க, அழகாக டோர் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்பான எட்ஜஸ்லாம் வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, உள்ளார இருக்கிற மாதிரி வைக்க வேணாம். ஏன்னா வெளியிலனா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உள்ளார தண்ணி வைக்கிறது தென்னை வைக்கிறதுலாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுக்குவீங்க. பட் பேர்ட்ஸ் வந்து பறக்கும் போது அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது உள்ளார இருந்துச்சுன்னா. ஸோ ஒரு பக்கம் டோர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு பக்கமும் டோர் பார்த்தீங்கன்னா அதே தான், சேம் அதே மாதிரி கட்டுக்கம்பியை வந்து நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி மடக்கி விட்டுக்குங்க.
ஸோ இப்போ நான் கை பக்கம் இருக்கிறது வந்து டோரில் வந்து முறுக்கி விட்டுட்டு இன்னொன்று வந்து அந்த சைடு லாக் மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ஆக்சுவலாக இதோட கேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சதை வச்சு செஞ்சுருக்கேன். இது வந்து பேரட்ஸுக்கோ காக்டெயில்ஸ்க்கோ இது வந்து சரி வராது. ஏன்னா இந்த மெஷ்ஷை அதுங்க கடித்து ஓட்ட போகிறதுக்குலாம் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதுமாரி ஃபின்ச்சஸ்க்கெலாம் இது தாராளமாக செட் ஆகும். நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி 3 செஞ்சுட்டேன். மேலே, மிடில்ல, கீழே அந்த லாக்கு 3 லாக் செஞ்சு 3த்தையும் போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கேப் இருக்காது பேர்ட்ஸு பறக்கிறதுக்கு. ஸோ ஒரு லாக் மட்டும் போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் 3 லாக். நான் வந்து 3 லாக் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது சின்ன போர்டுன்றனால ஈஸியாக எஸ்கேப் ஆகிடும். அதனால போட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட டோர் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு 2 விஷயம். ஒன்று வந்து ஃபுல்லாக இருக்கிற டேக் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு ப்ரீடிங் பாக்ஸ் உள்ளார செட் பண்ணணும். ஆக்சுவலாக நான் உண்மையை சொல்லணுன்னா பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஜாவா வாங்கிட்டு வந்து ஆல்ரெடி 1 வீக் ஆயிடுச்சு. அந்த சின்ன கேஜில் தான் வச்சுருக்கேன். சின்ன கேஜில் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரீடிங் பாக்ஸ் வச்சதில் எட்டி கூட பார்க்கல இன்னும். ஏன்னா அதுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது போல், சேஃபாக இல்லை. அந்த மெயின் ரீசனால் தான் நான் இந்த டேபிளை வந்து ரெடி பண்ணுறது. கொஞ்சம் பெரிய சைஸில் இது மாதிரி ப்ரீடிங் பாக்ஸு நீங்கள் பாட்டோ இல்லைனா ப்ரீடிங் பாக்ஸோ போடுறதுக்கு பதிலாக ஜாவாவுக்கு இது மாதிரி மெட்டீரியலில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த மெஷ்ஷு வந்து தாங்கும், இந்த வெயிட்டை ஈஸியாக தாங்கும். நீங்கள் பாட்டோ ப்ரீடிங் பாக்ஸோ போகிறீங்கன்னா மெஷ்ஷு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 வாரம் கழித்து எடுத்தது இந்த வீடியோ. பேர்ட்ஸை உள்ளார விட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் மெட்டீரியல்லாம் உள்ளார எடுத்துகிட்டு போய் கட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தேங்காய் நார் எல்லாமே உள்ளார இருக்கும். தேங்காய் நார் நான் போட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பில்லுலாம் போட்டேன். எல்லாமே எடுத்துகிட்டு போய் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்ன ரீசன்னா அது வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுது. இத்தனைக்கும் மேலே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹெலிகாப்டர் பேர் இருக்கும். அதுக்கும் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நான் அதுக்கு தனியாக ஒரு ஏவிரி அப்டேட் வீடியோ போடுறேன். ஏன்னா இது ப்ரீடிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் ப்ரீடிங் பாக்ஸ்லாம் செட் பண்ணணும். நான் பண்ணிவிட்டு ஏவிரி அப்டேட் வீடியோ போடுறேன். பட் நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ பேர்ட்ஸ் இருந்தாலும் அது நெஸ்டிங் மெட்டீரியல் போய் கட்டுறது அப்படின்னா அதுங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இடம் வந்து ப்ரைவசியாகவும் சேஃபாகவும் இருக்குன்னு தான் அர்த்தம். இதுக்கு முன்னாடி அந்த கேஜில் வச்சுருக்கும் போது கூட இந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக நல்லா பறக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கீழே நெஸ்டிங் மெட்டீரியலாக எடுத்துகிட்டு போய் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு சும்மா கிடந்த ஒரு டேபிளை வந்து ஓரளவு நீட்டாக கொஞ்சம் பெரிய கேஜாகவே செஞ்சாச்சு. யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி எதனா ஐடியா இருக்குது, இது மாதிரி டேபிள் எதனா கிடக்குன்னா தாராளமாக நீங்கள் இது மாதிரி செட் பண்ணி பாருங்கள். ஜாவாவோட ப்ரீடிங் அப்டேட் எப்படி வருது இது எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக அந்த ஏவிரி அப்டேட் வீடியோவில் நான் போடுறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.